அவர் சீரிய முயற்சியான விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு எண்ணற்ற சாதனைகளை படைத்தது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசு தாய்மாமன் தங்க மோதிர திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிவித்தது போல் அறிக்கை அளித்துள்ளது. ஆனால் பெருநகர துணை மாநகராட்சியில் 2026 முதல் 2011 வரை பதவியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மாநகராட்சி மகுப்பேறு மருத்துவமனையில் அரசு மற்றும் தனியார் மருத்துவர்களில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல தமிழ் பெயர் சூட்டினால் மாநகராட்சியின் சார்பில் தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவித்து 23/4/2014 மாண்புமிகு சர்வதி மு.க. ஸ்டாலின் அவர்களால் அழகு தமிழ் பெயர் சூட்டி குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அளித்து சிறப்பித்துள்ளார்கள். தமிழ்நாட்டை ஆளுகின்ற அரசுகள் எந்த திட்டங்களை அறிவித்தாலும் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் திட்டங்களில் தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.